இது எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜ் தான். இந்த ஃப்ரிட்ஜ் 10 மாதமாக என்ன பண்ணிகிட்ருக்குன்றே தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் சொல்கிறாங்க ஃப்ரிட்ஜ் வந்து ஆன் பண்ணி வச்சா தான் ஃப்ரிட்ஜுக்கு நல்லாயிருக்கும், ஆஃப் பண்ணி வச்சா கெட்டு போயிடும், நாசமாயிடும் அப்படின்னு சொல்லி பயங்காட்டி வச்சுருக்கனால ஸோ நம்மளும் ஒன்றுமே தெரியாமல் ஆன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எதுவுமே இல்லாமல் ஆஃப் பண்ணி வச்சா பிரச்சனை வருமா அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். வாங்க போவோம், போய் பார்ப்போம். வா சூப்பர், நிறையா புகை இருக்குது. அது போக உள்ள ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதான் 10 மாதம் ஓடிட்டுருக்கு. கீழே என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். கீழே ஒன்றுமே இல்லை. ஸோ இவங்க சொல்கிறதுனால நம்ம ஆன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஆன் பண்ணி வைக்கலாமா இல்லை எப்படின்ட்டு லைட்டாக கமெண்ட் சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சிடும்.